Hello all, welcome back to MYSAMAYALARAI. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப டிஃப்ரெண்டான சட்னி, சுட்ட தேங்காய் சட்னி. இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான சட்னி. இதுக்கு தேவையான ingredients: half coconut cap, onion, tamarind, curry leaves, green chilli and salt. First process of சுட்ட தேங்காய் சட்னி என்ன பண்ண போறோம்னா, ஒரு half coconut cap நல்லா high flameல ஸ்டவ்ல வச்சு burn பண்றோம். இப்போ சைடுல நல்லா ஒரு டார்க் ப்ரௌன் ஷேட் கலர் வர வரைக்கும் பர்ன் பண்றோம். இந்த சட்னிக்கு இது நல்ல ஒரு டாமினன்ட் ஃப்ளேவரை எடுத்து கொடுக்கும். இது நம்ம ancestors யூஸ் பண்ண டெக்னிக். இந்த கேப் மேல நல்லா ஃப்ளேம் ஹையா வர வரைக்கும் பர்ன் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்றோம். இப்போ இந்த கேப்பை இன்வெர்ட்டடா டர்ன் பண்ணி நான் இடுக்கி யூஸ் பண்ணி தட்டுறேன். ஹீட்லயே தட்டினோம்னா அந்த ஷெல் வந்து ஈஸியா ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இப்போ ரிமூவ் பண்ண கேப்பை சின்ன சின்ன ஸ்லைசஸா கட் பண்றேன். அந்த ஸ்லைசஸை நல்லா வாஷ் பண்றேன். அதை ஒரு பிளெண்டர் கட் ஷிஃப்ட் பண்றேன். Onions add பண்றேன், green chilies, lemon size tamarind, a bunch of curry leaves and salt as needed. இப்போ நல்லா grind பண்ணிக்கலாம். And the Sutta Thengai Chutney is ready to serve with idli or dosa. For more videos, please like, share and subscribe MYSAMAYALARAI. Thank you.